ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு Bugatti Chironோடைய டைகாஸ்ட் மாடல் கார் பார்த்து வந்து பார்க்குறோம். இது ஒரு பிளாக் அண்ட் ரெட் கலர் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ₹200. இதை வந்து மீஷோ வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு 3+ ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வாங்கி யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 வயசுக்கு கம்மியாக குழந்தைங்க இதில் இருக்கக்கூடிய வீல்ஸையோ இல்லை இந்த பார்ட்ஸ் ஏதாவது எடுத்து வாயில் வச்சிட்டாங்கன்னா அவங்க சோக்கிங் ஆசாட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்து வந்து வாங்கி கொடுங்க. இது வந்து டைகாஸ்ட் மெட்டலில் பண்ணியிருக்காங்க, பிளாஸ்டிக் கிடையாது. இது ஒரு மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான். எங்கே மீட் பண்ணி எல்லாம் மேலே கொடுத்துருக்காங்க. இதோட மாடல் நம்பர் வந்து CR1709 1 பீஸ் டாய் அப்படின்னு போடுறாங்க. இது வந்து கஸ்டமர் கேர் நம்பர் கொடுக்குறாங்க. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் வருது, நிறைய மாடலும் வருது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துலாம். இதோட ஸ்கேல் மாடல் எவ்வளோன்னு இதில் போடல, ஹை குவாலிட்டின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்து அப்படி தான் இருக்கும் பாருங்கள். ₹200 என்ன இருக்குமோ அந்த அளவு தான் இருக்குது. இது ஒரு ஃபுல் பேக் டாய். ஸோ வந்து பின்னாடி இழுத்து விட்டு அந்த கார் வந்து ஃப்ரெண்டில் போகும். பாட்டமில் வந்து இந்த மாதிரி லாக் கொடுத்தாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த 2 ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணால் கார் வந்து வெளியே வந்துடும். ஸோ இப்படி எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ காரை பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துருக்கும். ரெட் அண்ட் பிளாக் ஃபினிஷில் வரும். ஃபுல் மெட்டலாக வரும். இது வந்து பேக் டோர் ஃப்ரண்ட் டோர்லாம் வந்து ஓப்பன் ஆகும். சைட் டோர்ஸ் மட்டும் 2 ஓப்பன் ஆகும். எடுத்திங்கன்னா அந்த வெளியே ஓப்பன் ஆகிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கும். பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் மாதிரி கொஞ்சோண்டு கொடுத்துருக்காங்க. இது ஸ்பீக்கர் மாதிரி இருக்குது, அது ஸ்பீக்கர் கிடையாது. இது ரெண்டும் வந்து ஸ்க்ரூ போடுற ஹோல்ஸு. இதில் கீழே வந்து மேட் இன் இந்தியான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபுல் பேக் டைம் சொன்னாங்க. ஸோ வந்து பின்னாடி இழுத்தது வந்து ஓடும், அந்த மாதிரி ஓடும். உள்ள டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டேரிங் வீல் சீட்டெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. 2 பக்கமும் வந்து ஃபியூல் டேங்க் வந்து கேப்பு மேலே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு வந்து கிளாஸ் மாதிரி வரும். இது வந்து பிளாஸ்டிக் தான். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு கொடுக்குறாங்க. இன்ஜின் ப்ரீத்திங் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் இதில் பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் கோடு ப்ளஸ் வந்து லைட்டுக்கான இது கொடுத்துருக்காங்க. பாட்டம் பார்த்திங்கன்னா வந்து மெட்டலில் வந்து ரயில் கொடுத்துட்டு அப்புறம் பிளாஸ்டிக் அது வந்து டயர் வந்து ரப்பர் டயர் தான் கொடுக்குறாங்க. இது வந்து தனியாக கழட்ட முடியும், அது மாதிரி கொடுத்துறாங்க. இப்போ நான் ஓட்டி காட்டுறேன். ஸோ இப்போ இதை பின்னாடி இழுத்து விட்றேன். ஸோ கொஞ்சம் வேகமாக போகுது. அதோடு பார்த்திங்கன்னா மெட்டல் குவாலிட்டி நல்லாயிருக்கு. ரிம்மில் வந்து பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க, நல்லாவே இருக்குது. ₹200 ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து. இதில் நிறைய மஸ்டாங் மாடல், லம்பர்கினி மாடல்லாம் அவைலபிள் இருக்குது. நான் வாங்கியிருக்க வந்து மஸ்டாங் தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் வந்தது வந்து இது வந்து வந்தது. ஸோ வந்து ரீப்ளேஸ்மெண்ட் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்தது என் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கவுண்ட் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையில் வச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வந்துருக்கும். ஸோ ஷோகேஸ்க்கு அப்புறம் பிசி முன்னாடி வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் பெஸ்ட் டாய் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு டாய். கிஃப்டாக கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் டிஸ்கவுண்ட் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்ச லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.